சேனல் கேஎல்ல ஒரு டிஎன். ஈத் முபாரக் டு ஆல். இன்றைக்கி நம்ம ஈத் விலாக் தான் பார்க்க போகிறோம். கேரளாவில் இன்றைக்கி தான் ஈது. ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம் பார்த்திங்கன்னா, இது ஈதுக்கு நாள்லேருந்து ஆரம்பித்தது, அதாவது பெற பார்த்ததுலேருந்து ஆரம்பித்தது. இப்போது ஃபித்ர் ஐரி கொடுக்கறதுக்காக ஐரி எடுத்து கணக்கு பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ஒரு ஆளுக்கு 2 கிலோ 600 கிராம் அப்படின்ற அளவு தான் ஃபித்ர் ஐரியோட கணக்கு, அரிசியோட கணக்கு. அதாவது இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் ஒருத்தவங்க 3 பேர் இருக்கீங்கன்னா ஒரு பேருக்கு 2 கிலோ 600 கிராம் அப்படின்ற கணக்கில் தான் அளக்கணும். அப்போ 3 பேருக்கு எவ்வளோ வேணுன்றதை பார்த்துக்கோங்க. அதுமாரி எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு. இப்போது எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டோம். ஒரு கவரில் 2 கிலோ 600 கிராம் அப்படின்ற அளவுக்கு பேக் பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இது பண்ணிகிட்டே இருக்கும்போது வெளியில் நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா, நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஃபஸ்ட்டு லைட்டாக ஆரம்பிச்சிச்சு, அப்புறம் ரொம்ப ஹெவியாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நைட்டு ஃபுல்லாகவே நல்லா ஹெவியாக மழை இருந்துச்சு. இப்போ மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு முன்னாடி வாசல்லாம் பெருக்கி எல்லாம் பண்ணிவிட்டு, இது முன்பக்கம், எங்கள் வீட்டோட முன்பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு வாசல்லாம், அதாவது முன்பக்கம் வாசல்லாம் பெருக்கிட்டு இருக்கோம். பெருக்கி முடிச்சுட்டு அடுத்தது போய் குளிச்சுட்டு தொழுக வேண்டியதான், ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தொழுக வேண்டியதான். நான் காலையில் எழுந்திரிச்சோடனே குளிச்செல்லாம் முடிச்சுட்டு தொழுக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இந்த வருஷம் பள்ளிவாசலில் தொழுகை இல்லாததுனால ஆண்களுக்கு வீட்டிலே தான் தொழுகை, ஆண்களுக்கும் வீட்டில் தான் தொழுகை. நான் இப்போ குளிச்சுட்டு தொழுக ஆரம்பிச்சிட்டேன். பெருநாள் தொழுகை தொழுக முடிச்சுட்டு அப்புறம் கார்டனுக்கு பின்னாடி தோட்டத்துக்கு போனப்போ நான் வச்சுருந்த செம்பருத்தியில் ஃபஸ்ட்டு பூ பூத்துருந்துச்சு. இது இங்கே கேரளாவில் 10 மணி பூன்னு சொல்லுவாங்க. இது கரெக்டாக 10 மணிக்கு பூக்கும். இது செம்பருத்தி பூ ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் சின்னதாக தான் இருந்துச்சு, ஆனால் சீக்கிரமாகவே பூத்துருச்சு. ஒரு சின்ன குட்டி கார்டன் மாதிரி செட் பண்ணியிருக்கேன். நோம்பு டைமில் என்னால் அதை மெயின்டைன் பண்ணவும் முடியலை. ஒரு 3 to 4 டைப்ஸ் ஆஃப் ரோஸ், இது செம்பருத்தியில் 3-4 வகை, அதுக்கப்புறம் பிரியாணி இலை, அப்புறம் கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி, இப்படி குட்டி குட்டி இது, அப்புறம் கற்றாழை, அப்புறம் ஸ்வீட் ஆரஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன செடிகளாக தான் வளர்த்துட்ருக்கேன். இப்போ தான் ரீசெண்டாக கார்டனிங் ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே நோன்பு வந்ததுனால கார்டனிங்கை மெயின்டைன் பண்ண முடியலை. செடியிலெல்லாம் பூச்சடிச்சிருக்கு லைட்டாக. இதெல்லாம் இன்னும் ஒரு 6 நோன்பு கூடி இருக்குது. இந்த நோன்பு முடிஞ்சால் ஒரு 6 நோன்பு இருக்கும். அந்த 6 நோன்பு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது குருமத்து நோன்புன்னு சொல்லுவாங்க மலையாளத்தில். தமிழில் எனக்கு சரியாக தெரியல. அந்த நோன்பெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் கார்டனை மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கிறோம். அதுக்குள்ளே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வேலையும் நடந்துகிட்டு இருந்துச்சு. பிரேக்ஃபாஸ்ட் வேலை பார்த்திங்க அப்படின்னா காலையில் புட்டு, அப்புறம் அப்பளம், பாயாசம், பழம். ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி பெருநாளை நாங்கள் இது பண்ணோம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் கொரோனா இஷ்யூஸ் இருக்கிறதுனால பெருசாக கிராண்டாக செலிப்ரேட் பண்ண வேணாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் சின்னதாக தான் செலிப்ரேட் பண்ணோம். தொழுகை, ஒரு சின்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கப்புறம் மதியானமும் ரொம்ப சிம்பிளாக. அம்மாவுக்கு தமிழ்நாடு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணோன்னா தமிழ்நாடு பிரியாணியே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தமிழ்நாடு பிரியாணியே பண்ணிட்டோம். மட்டன் பிரியாணி பண்ணோம். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டோன்னா, இதெல்லாம் எப்பயுமே தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் தான் வீடை பெருக்கி எல்லாம் பண்ணணும். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடிஞ்சோடனே வீடெல்லாம் பெருக்கிட்டு மதியானம் லஞ்ச் வேலையை ஆரம்பித்தாச்சு. அதுக்கான தேவையான ஆனியன், தக்காளி, மல்லி இலை, அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. உங்களுக்கு பிரியாணியோட ரெசிபி வேணும்னா நீங்கள் அதை மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியும் நான் உங்களுக்காக போடுறேன். தேவையான பவுடர் அதெல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் இதுதான் பிரியாணி. நாங்கள் கார்டனில் பார்த்தீங்க இல்லையா, அதுதான் இது. இதுக்கு ரம்பம் இலை அப்படின்னு சொல்லுவாங்க. கொரோனானால போன வருஷமும் இந்த பள்ளிவாசல்லையும் தொழுகை நடக்கலை. அதேமாரி தான் இந்த வருஷமும்.
இங்கே பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல்லாம் முடியாது, வீட்டிலே தான் ஆண்களுக்கும் ஜும்மா தொழுகை, அதாவது ஜம்மா தொழுகை. இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பித்தாச்சு. அதுக்கு தேவையான பொருள்லாம் ஒன்று ஒன்றா அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்றைக்கி பிரியாணி குக் பண்ணது அம்மா தான். அம்மா பிரியாணி தான் ரொம்பவே நல்லா செய்வாங்க. ஸோ வந்து அம்மா தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி இந்த பிரியாணி வேலையெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் நானும் ஜூஸ் பண்ணுறது, அப்புறம் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி வேலையும் ஒரு சைட் பை சைட் போயிட்டு இருந்துச்சு. அந்த வேலையை நான் சைட் பை சைட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப ஹெவியாலாம் எதுவுமே இன்றைக்கி பண்ணலை. ஏன்னு சொன்னால் இங்கேருந்து அங்கே யாரும் போக முடியாது, அங்கேருந்து எந்த ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு யாரும் அங்கேயும் இங்கேயும் போய்க்க முடியாது. கண்டெய்ன்மெண்ட் ஜோன் அப்படின்றதுனால அந்த பக்கம் இந்த பக்கம் யாரும் போக முடியாது, வர முடியாது. அப்படின்றதுனால யாரும் அங்கேயும் இங்கேயும் போய் வரத்துக்கெல்லாம் முடியலை. எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் இருந்தோம். அப்படியே மீறி வெளியே இறங்கினாலும் போலீஸ் வந்து பிளாக் பண்ணிடுறாங்க. வேணாம் எங்கேயும் போகாதீங்க, அப்படி போகிறதா இருந்தால் பைக் கீ கொடுங்க, வீட்டு கீ கொடுங்க, என்ன ரீசன் எழுதி கொடுங்க, ஃபைன் பே பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல முடிச்சாங்க. எல்லாமே நம்ம சேஃப்காக தான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளும் அவங்களோட கோஆப்ரேட் பண்ணி கொடுக்கணும். இப்போது ஒரு வழியாக ஒரு 60 to 70% வரைக்கும் பிரியாணி வேலை முடிஞ்சிச்சு. இப்போ பிரியாணியும் சமைச்சு முடிச்சாச்சு. அதுக்குள்ளே ஒரு 12 o'clockலாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட அப்படியே பேசிட்டு அந்த வேலையும் சாப்பிட்டுட்டு அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா எப்பயுமே நான் சொன்ன மாதிரி தான் பிரியாணி அந்த பின் கரண்டி வச்சு தான் அம்மா எப்பயுமே இது பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் அரிசி உடையாது, அதாவது சாதம் உடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வழியாக பிரியாணியும் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கு பிரியாணி ரெசிப்பியும் தனியாக வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். வேணும்னு சொன்னீங்கன்னா அதையும் கண்டிப்பாக போடுவேன். ரைத்தா, அதுக்கப்புறம் மட்டன் பிரியாணி, அப்படி சின்னதாக சிம்பிளாக தான் இன்றைக்கி போச்சு. அப்புறம் இன்றைக்கி என்ன பண்ணால் மேங்கோ ஜூஸ் பண்ணியிருந்தேன், அதாவது மேங்கோ சர்பத் பண்ணியிருந்தேன், மேங்கோ குல்கி சர்பத் பண்ணியிருந்தேன். அதோட ரெசிப்பியும் வேணும்னா அதுவும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதையும் போடுறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் போல் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் முட்டை பஜ்ஜியும் ஆனியன். இங்கே வந்து ஆனியன் பக்கோடா இதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் ஆனியன் பக்கோடா அந்த மாதிரி இங்கே வந்து கொக்கு வடை அப்படின்னு சொல்லுவாங்க, கொக்கு வடை அப்படின்வாங்க. அதுக்கு வந்து க்ரீன் சட்னி வந்து ரொம்பவே காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. ஸோ அதையும் பண்ணி இன்றைக்கி ஈவினிங் கூட ஈவினிங் நல்லா மழை இருந்துச்சு இன்றைக்கும். அதனால் ஈவினிங் மழைக்கும் அதை செஞ்சு சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாகவே போச்சு. சிம்பிளாக இருந்தாலும் ரொம்பவே நல்லா போச்சு. எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணு.